ஒரு காலத்தில் ஒரு மாயத் தோட்டத்தில் பென்னி என்ற ஜாலி வாழை இருந்தது. பென்னி ஒரு பிரகாசமான மஞ்சள் வாழைப்பழமாக இருந்தார். அவர் மரத்திலிருந்து மரத்திற்கு ஊசலாடவும் பழம் தரும் நண்பர்களுடன் வேடிக்கை பார்க்கவும் விரும்பினார். பென்னியின் நாட்கள் சிரிப்பாலும் சாகசத்தாலும் நிரம்பியது. அவர் சூரிய ஒளியில் நடனமாடுவார், மற்ற பழங்களுடன் விளையாடுவார். ஆனால் ஒரு நாள் பென்னி கிளையிலிருந்து கிளைக்கு மாறும்போது அவர் அசாதாரணமான ஒன்றை கவனித்தார். அவருக்கு பக்கத்தில் ஒரு சிறிய வாழை மொட்டு வளர்ந்து கொண்டிருந்தது. பென்னி சிலிர்த்துப் போனார். அவனுடன் விளையாட ஒரு புதிய நண்பன் இருக்கப் போகிறான். சிறிய மொட்டு பெரிதாகி பெரிதாகி வருவதை ஆவலுடன் பார்த்தான். இறுதியாக சிறிய வாழைப்பழம் பழுத்து பழத்தோட்டத்தில் பென்னியுடன் சேர தயாராகும் நாள் வந்தது. பென்னியும் அவரது புதிய நண்பரும் பெல்லா என்று பெயரிட்டனர். பல சாகசங்களை ஒன்றாகக் கொண்டிருந்தனர். அவர்கள் பழத்தோட்டத்தின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய்ந்தனர். மழையில் நடனமாடினர். இரவில் நட்சத்திரங்கள் மின்னுவதை பார்த்தார்கள். அவர்கள் மரத்திலிருந்து மரத்திற்குச் சுழலும் போது பழத்தோட்டத்தின் வாழ்க்கை ஒரு நண்பருடன் பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் இனிமையானது என்பதை பென்னி அறிந்தார்.